காலைல ஈவினிங் தொடர்ந்து பண்ணிட்டே பாருங்க, முட்டி வலி டிராஸ்டிக் குறைய ஆரம்பிச்சிடும். நீ சவுண்டு, முட்டி மடக்கி நீட்டும் போது சவுண்டு, இதில் நிறைய டைப்ஸ் இருக்குது. ஒன்று, காலை மடக்கும் போது ஒரே ஒரு வாட்டி வந்துச்சுன்னா கேஸ் பபுள், பயப்பட வேண்டாம். கேஸ் பபுள் டக்குன்னு இருக்கும், திருப்பி அதே மாதிரி பண்ணி பார்த்தா சவுண்டு வராது. ரெண்டாவது, வாப்பா லிகமெண்ட் இன்ஜுரியாக இருக்குது அப்படின்னா, லிகமெண்ட் இன்ஜுரி ஏதாவது முட்டி டெண்டன் சவுண்டு ஏதாவது கேட்குதுன்னா இப்படி மடக்கி நீட்டும் போது எப்போ மடக்கி நீட்டாலும் சவுண்டு வரும். ஆனால் அது பெயின் இல்லைன்னா வரி பண்ண வேண்டாம். இது செகண்டு. பெயின் இல்லை, முட்டி எப்போ மடக்கி நீட்டா தொடக்கணும் சவுண்டு கேட்கும். தேர்ட், ஈவன் ஐடி பேண்டு சைடில் ஒரு மசில் போகும், அது இந்த பெட்லால் அரையும், அதனால கூட சவுண்டு வரலாம். அதுவும் சதனால் வர்றது, அதுவும் பயப்பட வேண்டாம். அது நீங்கள் வெறும் ஐடி பேண்ட் ஸ்ட்ரெச் பண்ணாலே போதும். எப்படி என்ன பெட்லாக இப்படி மடக்கி நீட்டும் போது தொடக்கும் அப்படின்னும், சமணம் போட்டு நீட்டும் போது தொடக்கும் அப்படின்னும். அது ஈவன் அது நீ சவுண்டு தான். எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ்னு ஒரு 2 மட்டும் சொல்லித்தரேன். முட்டியை ஃபுல்லாக ஆரம்பிக்கிறதுலேருந்து முடிக்கிற, அதாவது 30 டிகிரிக்கு மேலே நான் ஃபுல்லாக போயிட்டு திருப்பி நீட்டுற வரைக்கும் இந்த இடத்துல அரைஞ்சதுன்னா மேபி ஆஸ்டியோஆர்த்ரைட்டிஸாக இருக்கலாம். அது பெயின் இருக்கும், ப்ளஸ் ஸ்வெல்லிங் இருக்கும். அப்படியே முட்டி வீங்கிடும், சில பேருக்கு இங்கே வீங்கிடும். அப்படியா இருந்தால் மேபி அது தேய்மானமாக இருக்கலாம். கிரேட் 1, 2, 3, 4 இருக்குது. எல்லாத்துக்கும் ஒரு பெஸ்ட் எக்ஸசைஸ்னு ஒரு 2 மட்டும் சொல்லித்தரேன். ஒன்று, காலை மேலே காலை போட்டு முட்டி நீட்டி ஹோல்டு. இந்த காலை தூக்கி இது மேலே போட்டிங்கன்னா இந்த காலுக்கு எக்ஸசைஸ் ஹோல்டு 10ன்றது ஒரு 30 வாட்டி, 10 பண்ணுங்க. செகண்ட் எக்ஸசைஸ் இல்லை எனக்கு இந்த கால் தூக்கி போட்டு நீட்டாக கஷ்டமாக இருக்கிறதுல உள்ளே தள்ளி உட்காந்து பண்ணுங்க. நிமிந்து ஸ்ட்ரைட்டாக உட்காந்து நீட்டி பிடிங்க. இது செகண்ட் எக்ஸசைஸ் வெறுமனே காலை இந்த பொசிஷனில் ஹோல்ட் பண்ணுங்க. இதை பண்ணாலே கிரெப்பிட்டஸ் தாராளமாக கம்மியும். கிரெப்பிட்டஸ் வேறு, ஸ்னாப்ஸ் சொன்னாத நைட்ரஜன் கேஸ் அக்யூமுலேட் ஆகுது வேறு. ஸோ ஜஸ்ட் எதாக இருந்தாலும் முட்டியை நீட்டி இப்படியே பிடிங்க. விஎம்ஓன்னு சொல்லுவோம் ஒரு மசில், இது ஸ்டாட்டிக் குவாட்ரிசெப்ஸ். இது மண்டோட பில்லோ வச்சு அழுத்தி பண்ணலாம். சும்மா உட்காந்துருக்கும் போது பண்ண போகிறீங்க. ஹோல்டு அட்லீஸ்ட் 8 ஐசோமெட்ரிக்ஸ் 8 அது மாதிரி 1, 2, 3, 4, 5, 6, 7, 8 செகண்ட். 1, 2, 3 நாள் முடிச்சிடாதீங்க, விட்டுருங்க. இது 8ன்றது இது மாதிரி 30 வாட்டி காலைல ஈவினிங் தொடர்ந்து பண்ணிட்டே பாருங்க, முட்டி வலி டிராஸ்டிக் குறைய ஆரம்பிச்சிடும். சும்மா செக் பண்ணிட்டு ஒரே வாரத்தில் சொல்லுங்கள். பேஷண்ட்ஸ்லாம் சும்மா சொல்லி இதை பண்ணுங்கன்னு சொல்லுவோம். பண்ணிட்டே ஒரு 3 நாள் 4 நாள் சொல்ல ராயசனம் சவுண்ட் இல்லை, இப்போ எனக்கு அறையில் இப்போ வலி கம்மியாச்சு, எஃபிஷன் கம்மியாச்சு, ஸ்வெல்லிங் கம்மியாச்சு, சூடாக இருக்கும் முட்டி அது கம்மியாச்சு, இங்கே வீங்கினா அது கொஞ்சம் கம்மியாகிடுச்சுன்னு சொல்லுவாங்க. அதுவும் ஒரு வாட்டி செக் பண்ணுங்க. இன்ஃப்ளமேட்டரி ஆர்த்ரைட்டிஸா, ரொமட்டாய்டா, இன்ஃபெக்டிவ் ஆர்த்ரைட்டிஸா, ஜாயிண்ட்டில் ஏதாவது எஃபிஷன் ஃபார்ம் ஆயிருக்கா, என்னன்னு சைனோவைட்டிஸா என்னன்னு பார்த்துட்டு பண்ணுங்க. ஒரு வாட்டி ஒரு ஃபிசிஷியனை கன்சல்ட் பண்ணிட்டு நல்லா ஹெல்ப் பண்ணும். தேங்க்யூ.